ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வரிக்கி வச்சு ஒரு மலாய் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். 8 வரிக்கி எடுத்துருக்குறேன். இந்த சைஸு வரிக்கி 8 எடுத்துருக்குறேன். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சுகர் சிரப்பு எடுத்துக்கலாம். 1 கப்பு தண்ணி, 1 கப்புனா இது 250 மில்லி. 1/2 கப்பு சர்க்கரை போட்டு இது கரையிற வரைக்கும் தண்ணி கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், சிரப்பு கரைஞ்சிடுச்சு, சுகர் சிரப்பு. இதை ஒரு பவுலில் ஊற்றிடுறேன். அடுத்தது 1 கப்பு பால், 250 மில்லி பால். முதல்ல சுகர் சிரப்பு பண்ணோம். அது பாலில் 1 ஸ்பூன் சர்க்கரை, இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் சர்க்கரை. அடுத்தது கஸ்டர்ட் பவுட்ரு 2 ஸ்பூன் எடுத்துருக்குறேன். கஸ்டர்ட் பவுட்ரு காசி ஆற வச்ச பாலில் இது கட்டி முட்டி இல்லாத கரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், பால் காஞ்சிடுச்சு, கொதிக்குது. இந்த கஸ்டர்ட் பவுடரை ஊற்றி இந்த கஸ்டர்ட் பவுடர் ஊற்றி கலக்கிக்கிட்டே இருக்கணும். நான் கலக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், பால் கஸ்டர்ட் பவுட்ரு போட்டு எல்லாம் கலக்கியாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். வரிக்கி அடுக்கிக்கலாம். நான் அடுக்கிட்டு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் சிரப்பு ஊற்றிக்கலாம் மேலே. அடுத்தது கஸ்டர்ட் பவுட்ரு அது மேலே போடலாம். நான் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ரஸ்க் மலாய் ரெடி ஆயிடுச்சு. இது கூட முந்திரி கொஞ்சம் தூவி விடலாம். நீங்கள் பாதாம் முந்திரி எதாவது இருந்தால் கூட போடலாம். நான் வெறும் முந்திரி